சென்னையில் இந்த இடத்துக்கு போனீங்கன்னா உங்கள் ஹேர் ஆக்சசரிஸ் எல்லாத்தையும் பத்திரமா பார்த்துக்கோங்க. டேமேஜ் ஆகிறதுக்கு 99% சான்ஸ் இருக்குது. கோல்டு டைமண்ட் ஜுவல்ஸ்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே வருத்தப்படுவீங்க. இந்த இடத்துக்கு போனவங்க ரிலேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பியாண்ட் திஸ் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். சூப்பராக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வரலாம். அவள் அப்படி ஒன்றும் அழகில்லை, அவளுக்கு யாரும் இணையில்லை. அவள் அப்படி ஒன்றும் கலரில்லை, ஆனால் அது ஒரு குறையில்லை. அவள் அப்படி ஒன்றும் அழகில்லை, அவளுக்கு யாரும் இணையில்லை.